ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் விவசாயம்னு நான் உங்கள் சிவகுமார். இப்போது இது நேரடி நெல் விதைப்பு செஞ்சு இதோட 51 நாள் ஆகுது. இந்த இதை தான் நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். குருவை 2020. இப்போது இது உர நிர்வாகத்தை பற்றி நான் வீடியோ. இப்போ உரத்தை 4 வகையாக பிரிக்கிறோம். பார்த்திங்கன்னா, 1 அங்கக உரம், 2வது பசுந்தாள் உரம், 3 வேதி உரம், 4வது உயிர் உரம். இப்போ அங்கக உரம்னு பார்த்திங்கன்னா, நம்ம கம்போஸ்ட், அதாவது மாட்டு எரு இல்லைன்னா இந்த மாதிரி கிடை கட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, ஆடு செம்மறி ஆடு அந்த மாதிரி கட்டி அந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா நம்ம அங்கக உரம்னா அந்த மாட்டு சாணி, அந்த கம்போஸ்ட் எரு மூலமாக அங்கக அமிலங்கள் உருவாகும். அந்த அங்கக அமிலம் தான் நம்மக்கிட்ட அந்த நைட்ரஜன், பாஸ்பரஸு, அந்த மாதிரி பொட்டாஷ், அந்த மாதிரி மணிச்சத்து, சாம்பல் சத்து, தழைச்சத்து அதெல்லாம் பயிருக்கு கொடுக்கறது. ஏன்னா பயிர் வேறு மூலமாக, அதாவது அந்த ஆஸ்மாசிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, சவ்வூடு பரவுதல் மூலமாக தான் அந்த சத்துக்களை உறிஞ்சும். இப்போது 1 அங்கக உரத்துக்கு சொல்லிட்டோம். இல்லைனா கரும்பாலை கழிவு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து பசுந்தாள் உரங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ ஒன்றும் கிடையாது. அந்த பச்சை தழை அந்த மாதிரி இலையெல்லாம் வெட்டி போடுறது. பார்த்திங்கன்னா, இப்போ எருக்கஞ்செடியில் பார்த்திங்கன்னா போரான் சத்து அப்படிங்கிற ஊட்டச்சத்து இருக்கும். அதே மாதிரி இப்போது நீங்கள் மற்றபடி பசுந்தாள் உரம்னா, இல்லைனா செனப்பை, தக்கப்பூண்டு, நரிப்பயிர் இந்த மாதிரி விரைச்சி அது பூக்கிற தருவாயில் நீங்கள் மடக்கி விழுதுட்டிங்கன்னா அது பசுந்தாள் உரம்னு சொல்லுவாங்க. அடுத்தது வேதி உரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதில் பார்த்திங்கன்னா, வேதி உரத்தில் நம்ம இப்போ டிஏபின்னா மணிச்சத்துன்னு சொல்லுவாங்க. மணிச்சத்தை பொறுத்தளவு பாஸ்பரஸில் டிஏபி பார்த்திங்கன்னா டிஏபின்னா 46% பாஸ்பரஸ் இருக்கும். பாஸ்பரஸ் தான் மணிச்சத்து. ஆனால் பார்த்திங்கன்னா, இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பாசி பிடிச்சிச்சின்னா அப்புறம் எப்படி அது வேறு அது உறிஞ்சும். அதனால் நம்ம அதுக்கு பதில் அந்த மாற்று உரங்களை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அல்லது அந்த மாதிரி 20-20-0-13 அந்த மாதிரி போடலாம். ஏன் 20-20-0-13 போடுறோன்னா, அந்த 0-13%ங்கிறது கந்தகம். அந்த கந்தகம் நம்ம நுண்ணூட்டச்சத்துன்னு போடும்போது அதில் காப்பர் இருக்கும். காப்பர் கந்தகத்தோடு சேர்ந்து காப்பர் சல்பேட் ஆகும்போது அது ஒரு ஃபங்கிசைடாக செயல்பட்டு பாசியை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் பாசி, ஏன்னா நம்ம போடுற மணிச்சத்தில் 20-30% தான் பயிருக்கு கிடைக்கும். அப்புறம் தழைச்சத்து நைட்ரஜன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வளிமண்டலத்திலேயே 78% இருக்குது. ஆனால் அது நமக்கு கிடைக்காது. இப்போ ஒரு மழை பெஞ்சாலும் கிடைக்காதுங்க. மழை இடியோடு பெய்யும் போது, ஒரு இடி இடிக்கும் போது, ஒரு மின்னல் மின்னும் போது கிட்டத்தட்ட 28,000 30,000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உருவாகுது. அப்போதைக்கு தான் அந்த உள்ள நைட்ரஜன் நைட்ரைடாக சேர்ந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகி வரும்போது பார்த்திங்கன்னா, அது நேராக பயிருக்கு அது கிடைக்கும். அது பயிர் எடுத்துக்கும். ஸோ நம்ம அது நைட்ரஜன். அப்போ பாஸ்பரஸ்னால் டிஏபி சொல்லிட்டேன். டிஏபி வேணான்னா, நீங்கள் உங்கள் உரம் அதிகமாக பாசி பிடிக்குதுன்னா நீங்கள் அதை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு சொல்கிற சூப்பரோ அல்லது 20-20-0-13 நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து அதிகமாக, அதாவது இந்த சாம்பல் சத்துங்கிற அந்த பொட்டாஷ் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம ஏக்கருக்கு 10 கிலோங்கிற விதத்தில் 2 டைம் கொடுத்துடலாம். ஒன்றும் தப்பில்லை. அப்புறம் ஏன்னா அதுதான் மணி திரட்சியாக வரும் 1. அப்புறம் இப்போ வேதி உரத்தை பொறுத்தளவு நம்ம நம்மளோட பாப்புலேஷனுக்கு நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணியாகணும். நெல் இல்லைன்னா அரிசியை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுற மாதிரி ஆகும். 2வது நமக்கு ப்ரொடக்ஷன் இருந்தால் தான் ப்ராஃபிட். ஸோ நம்ம வேதி உரங்களை தான் நம்பி ஆகணும். ஆனால் அடுத்தது 3வதாக வரும்போது உயிர் உரம்னா ஒன்றும் கிடையாதுங்க. அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் அந்த மாதிரி. இப்போ அசோஸ்பைரிலத்தை பொறுத்தளவு அந்த நைட்ரஜன், காற்றுல உள்ள நைட்ரஜனை அதை கிரகிச்சு பயிருக்கு கொடுக்குது. பாஸ்பரஸை பொறுத்தளவு, அதாவது பாஸ்போபாக்டீரியா மண்ணில் கரையாத சத்தை கரைச்சி அது கொடுக்குது. அதனால் நான் கூட இது நேத்திக்கு இந்த பயிரில் கொஞ்சம் அந்த மாதிரி கம்போஸ்ட் உரத்தோட அந்த சூடோமோனாஸ் இல்லை, இந்த அசோஸ்பைரிலமும் பாஸ்போபாக்டீரியாவும் 2த்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, வேதி உரத்தை பொறுத்தளவு நம்ம ஒவ்வொரு வாரமும் நான் ஒரு ஒர்க் பண்ணுறோம். வாரத்துக்கு ஒரு முறை வரோன்னா, ஒவ்வொரு வாரம் வரும்போது ஏதாவது ஒரு இந்த மாதிரி அடி உரம் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா நம்ம நமக்கு வந்ததுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடு, வேலை செஞ்சது. இந்த மாதிரி பயிர் பாருங்களேன், நல்ல காற்று, நல்ல தண்ணி,
உர நிர்வாகத்தை பொறுத்தல மொதல் வாரம் ஒன்றும் செய்யலைங்க. 2வது வாரத்தில் யூரியா ஒரு 30 கிலோவும் 20 16.5 கிலோவும் கொடுத்தோம். அப்புறம் 3வது வாரம் களைக்கொல்லி நாமினி கோல்டு ஒரு 20 மில்லி ஒரு டேங்குக்கு அப்படிங்கிற விதத்தில் அடித்தோங்க. அப்புறம் களை ஆல்மோஸ்ட் கண்ட்ரோல் ஆகிட்டு, அப்புறம் 4வது வாரத்தில் யூரியா ஒரு 15 கிலோவும் 20 0.13 அது ஒரு 33.5 கிலோவும் கூட ஒரு பனப்பு குருணன்னு அது ஒரு 8 கிலோ கொடுத்தாங்க. 5வது வாரம் ஒன்றும் செய்யலை. 6வது வாரம் மேலுரமாக யூரியா ஒரு 30 கிலோ, நுண்ணூட்டம் ஒரு 5 கிலோ, வேப்பமண்ணாக்கு 5 கிலோ. அந்த யூரியாவை வேப்பமண்ணாக்கோட சேர்த்து ஒரு 24 ஹவர்ஸ் முன்னாடியே வச்சுட்டு அடுத்தது நுண்ணூட்டத்தை கலந்து பண்ணியாச்சு. அப்புறம் 7வது வாரத்தில் அசோஸ்பைரிலமும் பாஸ்போபாக்டீரியாவையும் எருவோடு கலந்து அப்படியே தூவி விட்டாச்சுங்க. அப்புறம் 8வது வாரத்தில் யூரியா ஒரு 25 கிலோ, பொட்டாஷ் ஒரு 10 கிலோ, வேப்பமண்ணாக்கு ஒரு 5 கிலோ சேர்த்து போடணும். இப்போ நான் இது வரைக்கும் கொடுத்துருக்கேன், 7வது வீக் வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 9வது வாரத்தில் நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் 1% ஜிங்க் சல்பேட் கரைசல், 2% யூரியா கரைசல். அப்படின்னா 1 கிலோ ஜிங்க் சல்பேட்டை 200 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கு பதில் என்ன செய்யலான்னா, ஒரு லிட்ரு 600 மில்லி அதில் 1 கிலோ ஜிங்க் சல்பேட்டை போட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோன்னா டேங்குக்கு, அதாவது ஒரு 13 லிட்டர் டேங்குனா 200 லிட்டர் டிவைட் பண்ணிங்கன்னா 16 டேங்க் வரும். இப்போ ஒவ்வொரு டேங்கில் 100 ml மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ 1 கிலோ ஜிங்க் சல்பேட்டு 2 கிலோ யூரியா அது மட்டும் போட்டால் அந்த சொல்யூஷன் ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டா நமக்கு ஜிங்கோட டெஃபிஷியன்சி கம்ப்ளீட் ஆகிடும்.